சார் வணக்கம். இப்போ நம்ம அச்சரப்பாக்கம் பக்கத்தில் இருக்கோம். சித்தாமூர் அச்சரப்பாக்கம் அது பக்கத்தில் இருக்கும் சார். 3 ஏக்கர் புஞ்ச நிலம். சார் ஃபென்சிங் போட்டுருக்காங்க. இந்த அப்படியே ஃபுல் பவுண்டரி சார். கேட்டு இது மெட்டல் ரோடு. இது வந்து கண்டினியூவாக அப்படியே போய்டும். அடுத்தடுத்த விவசாய லேண்டுக்கு அப்படி கண்டினியூவாக போய்டும். தார் ரோடு பார்த்தீங்கன்னா அது வராங்கல்ல, அதான் சார் தார் ரோடு. அந்த ப்ளூ கலர் ஷீட்டு போட்டுருக்கோம் அது தார் ரோடு. அதில் ஒரு 100 மீட்டர் மெட்டல் ரோடு, புது ரோடு தான் அது. புஞ்ச நிலம் 3 ஏக்கர். 3 ஏக்கர் மட்டும்தான் ட்ரை லேண்டு இது. ஃபுல் ஃபென்சிங். பின்னால் வந்து ஃபென்சிங்கெல்லாம் இறக்கி வச்சுருக்காங்க, இன்னும் போடலை. இதை போட்டிருக்காங்க சார். அப்படியே ஃபுல் பவுண்ட்ரி. ஒரு 7 தென்னை மரம் இருக்குது இதில். நல்ல ரெட் சாயில் மண். பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்குது. விவசாயம் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக. பவுண்ட்ரி சுற்றி நல்லாயிருக்கும். வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்கும். 3 ஏக்கர் சார்.